அன்பாக்சிங் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஒரு ரேக் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். அவங்க அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துறேன் எப்படி இருக்குன்னு. ஆக்சுவலாக இது இந்த ஃப்ரிட்ஜ் ரேக்கு செட் ஆஃப் 4 வருது. தெரியுதா? இப்படி இது வந்து மேலே ட்ரா பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. இது 4 கலர்ஸ் இருக்குது. நல்லா இருக்குது. எல்லாமே குவாலிட்டி சூப்பராக இருக்குது. நல்லா ஸ்டடியாக இருக்குது. சும்மா ஏனோ தானே கொடுக்காம நல்லாயிருக்கு. இந்த டீம் மாட்டிக்கிறது ஃப்ரிட்ஜில் நல்லாயிருக்கு. நான் லிங்க் வந்து அட்டாச் பண்ணுறேன். லிங்க் ஸ்க்ரீன்ஷாட் அட்டாச் பண்ணுறேன். நீங்களும் வேணா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாயிருக்கு. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.